வெல்கம் யூவர்ஸ் குயின் வாஸ் கிங்டமில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற புதுமையான விஷயம் என்ன நம்ம பார்க்கலாமா? இன்றைக்கி ட்ராயிங்கில் ரெய்னி சீசன் எப்படி ட்ரா பண்ணி கலர் பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களோட ட்ராயிங் நோட்டில் பார்டர் போட்டுக்கோங்க. பார்டர் போட்டு டைட்டில் வேணும்னா எழுதிக்கோங்க, வேண்டான்னா விட்டுருங்க. தென் நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ராயிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ட்ரீ பார்ட்டை நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நேச்சுரலாக ரெய்னி சீசன் எப்படி ட்ரா பண்ணலாம் அப்படின்னா, சீனரிஸ் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு லேண்ட்ஸ்கேப் பண்ணுறோம். அந்த லேண்ட்ஸ்கேப்பில் ஃபஸ்ட்டு ட்ரீயோட ட்ரங்க்கு, அதோட பிரான்ச்சு, தென் லீஃபு இதெல்லாமே போட்டுட்டு ஒரு வீடோட எஃபெக்ட் இருந்ததுன்னா பார்க்க அழகாக இருக்கும். ஸோ அந்த வீட்டுக்கு 2 குட்டி ஜன்னல், தென் ஒரு வாசல் போட்டு அதோட பேஸை வந்துட்டு ஸ்ட்ரைட் லைன் போட்டு கவர் பண்ணிட்டு, ட்ரீக்கு பக்கத்தில் 2 ஸ்டோன்ஸ் இருந்ததுன்னா அழகாக இருக்கும். அந்த ஸ்டோன் எஃபெக்ட்டுக்கு அப்புறம் அந்த ட்ரீயோட வே பார்த்து வரைஞ்சிட்டு நீங்கள் ட்ரா பண்ணும்போது எல்லாத்தையும் அசியூம் பண்ணிக்கிட்டே ட்ரா பண்ணுங்கள். அது பக்கத்தில் ஒரு ரிவர் போகிற மாதிரி, ரிவர் பக்கத்தில் ஒரு போட்டோட ஒரு மேன் உள்ளே இருக்க மாதிரியும், அந்த மேனை ரிசீவ் பண்ணுறதுக்கு ஒரு பாப்பா அம்பர்லாவோட வெயிட் பண்ணுற மாதிரியும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ட்ரா பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு அம்பர்லா ட்ரா பண்ணியாச்சு. அம்பர்லாக்கு அப்புறம் ஒரு சின்ன கேர்ள் சைல்டு இருக்க மாதிரி ட்ரா பண்ணணும். அது அம்பர்லாவை ஹோல்ட் பண்ணி இருக்க மாதிரி, பிடிச்சிருக்க மாதிரி நம்ம ட்ரா பண்ணிவிட்டு ஸ்கர்ட்டுக்கு அப்புறம் கால், இது எல்லாத்தையுமே வந்துட்டு கார்ட்டூனிஸ்டிக் எஃபெக்டில் நம்ம ஃபஸ்ட்டு ட்ரா பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெய்னி சீசனில் அந்த போட்லேருந்து வர்ற அந்த இன்னொரு பர்சனையும் நம்ம ரிசீவ் பண்ணுறதுக்கு உட்காந்துருக்கிற மாதிரி நம்ம பண்ணணும். ஸோ அதை அந்த அம்பர்லா ஸ்லாண்டிங்காக இருக்க மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க. தென் அதுக்கப்புறம் அந்த டார்க் உங்களுக்கு புஷ்ஷஸ் எஃபெக்டில் நம்ம ட்ரா பண்ணிக்கோங்க. அது ஒரு க்ளவுடி புஷ்ஷஸ் மாதிரி பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். தென் க்ளவுட்ஸை ட்ரா பண்ணிவிட்டு அதுலேருந்து ரெயின்ஸ் வர மாதிரி ட்ரா பண்ணிவிடுங்க. ட்ரா பண்ணிவிட்டு பிளாக் கலர் ஸ்கெட்ச் வச்சு நீங்கள் அவுட்லைன் பண்ணும்போது பென்சில் மார்க்கை விட்டு மிஸ் ஆகி வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போடுற பிளாக் கலர் ஸ்கெட்சு சிங்கிள் லைனாகவே ட்ரா பண்ணுங்கள். நீங்கள் சரியாக வரையலை அப்படின்னு சொல்லி திருப்பி இன்னொரு தடவை சரியாக வரைகிறோம் அப்படின்னு சொல்லி திருப்பி பென்சில் மார்க் மேலே நீங்கள் ட்ரா பண்ணும்போது என்ன ஆகும்னா, மிஸ்டேக்கை ஹைலைட் பண்ணி காட்டுற மாதிரி ஆகிடும். ஈச் அண்ட் எவ்ரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஹைலைட் பண்ணி காட்டிட்டு, தென் நம்மளோட மேஜர் வந்துட்டு என்ன அப்படிங்கிற கான்செப்டையும் நீங்கள் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே ட்ரா பண்ணுங்கள். ரிவர்ஸ் பண்ணி க்ளவுட் பண்ணிவிட்டு தென் நெக்ஸ்ட்டு அதோட ரெயின் எஃபெக்டை காட்டுறதுக்கு அதே பிளாக் ஸ்கெட்சில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு லைன் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம பென்சிலையும் அதே மாதிரி பண்ணணும். தென் நெக்ஸ்ட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பென்சில் மார்க்ஸ், நம்ம ட்ரா பண்ண எல்லா பென்சில் மார்க்ஸையும் பிளாக் ஸ்கெட்சை விட்டு வெளியில் வந்திருக்கிற எல்லா பென்சில் மார்க்ஸையும் எரேசர் யூஸ் பண்ணி எரேஸ் பண்ணிவிட்டு டஸ்ட் பண்ணிவிடுங்க. அந்த தூசியெல்லாம் தட்டினதுக்கப்புறமா நம்ம கலர் பண்ண ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு லைட் கலராக இருக்கிற எல்லோவில் ஸ்டார்ட் பண்ணுவோம். எல்லோ கலரில் ட்ரா பண்ண ஆரம்பிக்கிறது ட்ரீயோட அந்த லைட்டிங் எஃபெக்டை காட்டும். ரெய்னி டைமிங்கில் அந்த லைட் எஃபெக்ட் வந்துட்டு ஒயிட்டிஷாக இல்லாமல் கொஞ்சம் எல்லோயிஷாக தெரிகிற மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எங்கெல்லாம் வந்துட்டு லைட் எஃபெக்ட் வேணுங்கிற மாதிரி இருக்கோ அந்த இடத்துக்கிட்ட நம்ம எல்லோ வந்துட்டு கலர் பண்ணிடணும். இது வந்து புஷ் எஃபெக்டில் நமக்கு காட்டும். அடர்ந்த புதர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த புதருக்கு ஃபஸ்ட்டு லைட் எஃபெக்டை கொடுத்துட்டு தென் நெக்ஸ்ட்டு ட்ரீயோட இதில் க்ரீன் கலர், ஃபஸ்ட்டு லைட் க்ரீனை நம்ம அதில் எங்கெல்லாம் ஃபில்அப் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் வந்து ஃபில்அப் பண்ணிவிடுங்க. ஏன்னா அது ரெயின் எஃபெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு லைட் எஃபெக்டை கொடுத்துடுங்க. லைட் க்ரீனில் நம்ம கலர் பண்ணதுக்கப்புறமா எங்கெல்லாம் வந்துட்டு டார்க் டெப்த்து வேணும்னு நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கிட்டெல்லாம் வந்துட்டு நம்ம டார்க் க்ரீனை கொடுத்துக்குவோம். எங்கெல்லாம் உங்களுக்கு லைட் க்ரீன் வேணும்னு தோணுதோ அந்த இடத்துல எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு லைட் க்ரீனை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு டார்க் க்ரீனை வச்சு அந்த ஷேடோ டோன், அந்த இடத்துல எங்கே இருட்டான ஸ்பேஸ் தெரிகிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துக்கு நம்ம டார்க்கர் டோன் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது அந்த ட்ரீ பார்க்கும்போது உங்களுக்கு ரியலிஸ்டிக்காக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிறோம், எங்கெல்லாம் ஷேட்ஸோட இந்த புஷ் வந்துட்டு உங்களுக்கு ஆப்டாக கரெக்டாக இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. அதனால் டார்க்கர் டோன், லைட்டர் டோன், ஷேடோ டோன், இந்த எல்லா டோன்ஸும் உங்களுக்கு தெரிகிற எஃபெக்டை நம்ம அந்த புஷ்ஷில் காட்டிட்டு தென் க்ளவுடுக்கு லைட் ப்ளூ வந்து எட்ஜஸில் கொஞ்சம் டார்க்காகவும் சென்டர் இடத்துல வந்துட்டு லைட்டாகவும் கொடுத்துட்டு, அதே பேக்ட்ராப் ஃபுல்லாகவே என்ன பண்ணிக்கணும்னா மேலே இருக்கிறது வந்து கொஞ்சம் டார்க்காகவும்
கீழே வர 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 ரொம்ப லைட்டாகவும் கலர் பண்ணும்போது க்ளவுடி எஃபெக்ட் வந்துட்டு ரொம்ப பிரைட்டாக தெரியும். க்ளவுட் எஃபெக்ட்டு எனக்கு கீழே வர வர லைட் ஆகும், மேலே தான் அந்த க்ளவுடியாக டார்க்காக தெரியும். இந்த க்ளவுடி எஃபெக்ட் வந்துட்டு இந்த கலர் மட்டும் இருந்தால் நல்லா இருக்காது, இன்னொரு கலர் நம்ம போடுவோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணுன்னா ட்ரீயோட ட்ரங்க்கு பேஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு லைட் ப்ரௌன் வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பேஸ் கலர் க்ராஸாக கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு தென் ஒரு சைடு ஃபுல்லாக டார்க்கர் டோன் கொடுக்கணும். அது லெஃப்ட் சைடில் நம்ம கொஞ்சம் டார்க்கர் டோன் கொடுத்துட்டு தென் அதே மாதிரி பிரான்ச்சஸில் நம்ம கலர் கொடுங்க, டார்க்கர் டோன் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ரூஃபுக்கு ரெட் கலரை நம்ம கலர் பண்ணுறோம். அது வந்துட்டு ஒரே கலர்லேயே நீங்கள் டார்க்கர் டோன் லைட்டர் டோன் நம்ம கொடுக்கலாம். அந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டு ரிவருக்கு ப்ளூ கலர், ரிவரை ப்ளூ கலர் வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு லைட் ப்ளூவை லைட்டாக நீங்கள் கலர் பண்ணுங்கள். அந்த ரிவர் தெரிகிற இடம் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணிக்கணும்னா லைட் ப்ளூ வச்சு கம்ப்ளீட் பண்ணிடணும். இந்த மாதிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கிராஸ் பாத், அதுக்கு மேலே வந்துட்டு இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கும். அந்த டார்க்காக இருக்கிற இடத்துக்கு நம்ம டார்க் கலர் பென்சில் வச்சு நீங்கள் அந்த டார்க்கர் டோன் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு அப்போ உங்களுக்கு அந்த ஷேடோ எஃபெக்ட்டு ரொம்ப பிரைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் அந்த வீட்டிலேருந்து பாத்து இருக்கு இல்லையா, அந்த பாத்துக்கு நமக்கு ஆரஞ்சு கலரை நம்ம கொடுக்கணும். க்ரீன் பக்கத்தில் இருக்கிற ஆரஞ்சை ரொம்ப ஹைலைட்டாக உங்களுக்கு காட்டும், ஏன்னா கிராஸ் பாத் இல்லையா. தென் ஸ்டோன்ஸுக்கு ஃபஸ்ட்டு எல்லோ கலரை லைட்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிளாக் இல்லாமல் ப்ரௌன் கலரை வச்சு நம்ம என்ன பண்ணோன்னா நல்லா ஒரு ஷேடோ கொடுக்கும்போது அது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ப்ரௌனை வச்சு நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் வீடோட வாலுக்கு பிங்க் கலர், பிங்க் வந்துட்டு பார்க்கும்போது சைல்டிஷாக நம்ம வந்துட்டு சின்ன குழந்தைங்க ஃபஸ்ட்டு பேசிக் அடிக்கிற மாதிரி இருக்கும். கதவுக்கு வயலட் கலர், ஜன்னலுக்கும் அதே மாதிரி வயலட் கலர் கலர் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த வீடோட ஷேடோ பார்ட்டுக்கு ப்ரௌன் இல்லைனா பிளாக் வச்சு நீங்கள் அந்த ஷேடோ எஃபெக்ட் கொடுக்கும்போது ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்க மாதிரி இருக்கும். தென் அதே மாதிரி அந்த குழந்தை நிற்கிற நிழல் பார்ட்லேயும் நீங்கள் டார்க் டோன் கொடுத்துட்டு ஸ்கர்ட்டுக்கு க்ரீன் கலர், டாப்புக்கு ரெட் கலர். தென் அம்பர்லாலையும் ஒவ்வொரு அம்பர்லாவுக்கும் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துக்கணும். அம்பர்லா ட்ராயிங் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், அதுலேயே நீங்கள் அம்பர்லா வந்துட்டு சிங்கிளாக எப்படி கலர் பண்ணலாங்கிறதையும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்போம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு லேண்ட்ஸ்கேப்பில் நம்ம கலர் பண்ணுறோம். ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்து அதை நம்ம கலர் பண்ணிக்கலாம், 2 அம்பர்லாவும். தென் அந்த படகுக்கு லைட்டாக வயலட் கலர் கொடுத்துட்டு அதில் புல்லட் எஃபெக்ட்டுக்கு ப்ரௌன் கலர் வச்சு கொஞ்சம் ஹைலைட் பண்ணி விளிம்புலையும் அதே மாதிரி கொஞ்சம் ஹைலைட் பண்ணி காட்டிட்டு அதுக்கு ஷேடோ டோன் கொஞ்சம் கொடுத்துட்டு அந்த பர்சன் போட்டில் உட்காந்துருக்க பர்சனுக்கு டாப்ஸுக்கு க்ரீன் கலர் கொடுத்துடணும். தென் க்ளவுடில் கொஞ்சம் டச்சப் பண்ணிக்கோங்க, ஏன்னா வந்துட்டு லைட் ப்ளூ கலரில் மட்டும் இருக்காது. ரெய்னி சீசனில் கொஞ்சம் ஒரு மாதிரி மட்டிஷ் கலரில் உங்களுக்கு ப்ரௌன் கலரில் தெரியும். பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு வானம் வந்துட்டு மேகம் மூட்டத்தோடு இருக்கும் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த எஃபெக்ட்டுக்காக ப்ரௌன் கலர் கொடுத்துட்டு தென் டார்க் கலரில் அதோட ரெயின் எஃபெக்டை ஸ்கெட்சில் இல்லாமல் கொஞ்சம் பென்சிலையும் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா ரியலாக உங்களுக்கு ஷேடோஸ் விழுகிற மாதிரி இருக்கும். அந்த ரெயின் ட்ராப்ஸ் விழுகிற மாதிரி இருந்ததுன்னா பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். தென் அந்த பர்சன்ஸு ஹியூமன்ஸுக்கு வந்துட்டு கலர் கொடுத்துடணும். அதுக்கு ஃபேஸோ லைட் கலராக இருக்கிற ஒரு கலரை நீங்கள் கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ட்ராயிங் அண்ட் கலரிங் ரெடி ஆகிடுச்சு. வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கண்டினியூ பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching, viewers. See you on next video.